Hi friends, இன்னைக்கு நம்ம பைக் ஃபார் யூ தமிழ் சேனல்ல எந்த பைக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படினா ஒரு ஸ்கூட்டர் செக்ஷன்ல வரக்கூடிய Honda Dio Repsol Edition பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சோ Repsol Edition அப்படினா அந்த பேருக்கு ஏத்த மாதிரியே பைக் வந்து எவ்வளவு நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவா இருக்குன்னு பாருங்க. அதுமட்டுமில்லாம ஒரு 110 cc ல வரக்கூடிய Repsol Edition பத்தி நம்ம டீடைலா இந்த ரிவ்யூல நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சோ இப்போ நம்ம வந்து Dio Repsol Edition ஓட லுக் வைஸ் வந்து Repsol Edition எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படிங்கறத நாம பார்க்கலாம். सो हेडलेट वह पाती अब Repsol अब उमे अदार क्वालिटिया बैक पाक हेडलेट सेटअप आगे अभी पारें अलाई पारें एव्लो स्पोर्टिया कुत्र आरेंज कलर अलाई कुछ रोम सूपरवी नमें अद मटा ओवरल लुक वो पाती अब ग्राब रियल पाती स्पोर्टिया पारें ना और लुक को ग्राब रियल अद मटे रेड कलर को इनमें सेम अड्वाटेज को अदम रियल पाक रो सूपर ना वो क्वालिटी कुत्तर सो बिल क्वालिटी आगो अदार रोम सूपर अद मटा फ्रंट वो Repsol Edition वो हईट पड़ा सो फ्रंट Repsol Edition वो हईट पड़ी वो ना और कंफर्ट को अब नम्बर देन सो Repsol Edition इंस्ट्रूमेंट कंसोल पे ना पाक इंस्ट्रूमेंट कंसोल पर और फुल अंड फुल डिजिटल और इंस्ट्रूमेंट कंसोल को फ्यूल गेज स्ट्रिप मीटर ओडो मीटर टाइम देन टोटल किलोमीटर्स अदक लो बीम हई बीम सो इंतजी हई बीम को अब इंडिकेट आन लो बीम सो इंडिकेटर्स वो इंपेंगे देन अद रे सैड इंडिकेटर्स वो रोम सूपर अंत इंडिकेटर इंडिकेट आगे देन अदम एकनमी इतना और फुल अंड फुल डिजिटल और सूपरान और इंस्ट्रूमेंट कंसोल को अदमारी स्विचस् पारें एव्लो बिल क्वालिटी वो रोम सूपर नम्बर ना क्वालिटिया स्विचस् अद मटा Dio Repsol Edition किल स्विच एपी अब पाती वो आफल देन वह पाती इंजिन आन आगे बट स्टार्ट देन मरूम टी अब अलग स्कूट वो स्टार्ट सो इत वो रोम सूपर Honda वो मोस्टा एल बैक आगो एसपी 125 देन Hornet एलामेंदारी सो इत वो रोम सूपर अदार मिरर्सू पाती अब ना रीच विसिबिलिटी को रे सैड मिरर्समें ना ब्राडा वे तल पिनाड़ी वे वी वो अलग क्लियर पाक मुझे अद मटा फ्रंट वो ना हईट पड़ा बैक स्कूटर वो फ्रंट वो मुना BS6 Repsol Edition वो हईट पड़ी वो ना कंफट को हईट पड़ी नमक वो वो पाती सब वाटी रईट पड़ोब तोड़ वो नमक हेडल अड़को और टर्न पड़ो आना इतना पाती अब ना वो ना मैक्सीम ना हईटे सो अटान रईडर्स तिरमना तुड़ वो इन वाई रोम कमिया बिका फ्रंट वील हईट वो रोम हईट पड़ा सो अंत लुक वो हईट पड़ी ना स्पोर्टिया ना और सेम अग्रेसन और लुक को Repsol Edition अत नम Dio Repsol Edition डाइमेंशन सेटअप पी पाकपर सो डाइमेंशन सेटअप पर Repsol Edition और 5.3 लिटर फ्यूल टैंक कैपेसिटी को सो और 110 सीसी और 5.3 लिटर फ्यूल टैंक कैपेसिटी को ना अड्वाटेज को और नम कुछ दूर नम पा अब 5.3 लिटर वो स्कूटर सेक्शन पर ना फ्यूल रेंज कैपेसिटी देन अदर वो ग्रउंड क्लियरेंस वह पाती अब 160 mm को 160 mm अभी वो नीटान और ग्रउंड क्लियरेंस अव्वलो सीकर स्पीड ब्रेक अड़वाद मोस्ट अंदमर इश्यूस देन थर्ड वो नाम बैक वो पाक सारी स्कूट वो पाक ब्राडा ना पेसा मारिदाइक बट आना ना और अड्वाटेज अब स्कूटर टोटल वेटे पाती 104 kg सो जेंस आगो लेडीस आगो हेडल पड़क रे कंफा एंश्यूसूका ईसिया हेडलिंग पड़े लेडीसू जेंस रेम आगो अद मटा Repsol Edition वो ना स्पोर्टियान लुक को नमक वो मोस्टा कालेज स्टूडेंट्स बॉयस आगो जेंस आगो रे वो स्कूटर फील ना वो स्पोर्टिवकूर और स्कूटर देन अदार Honda नम Hornet 2.0 के Repsol Edition को विषय नम्बर वीडियो सो और ना लुक देन ग्राउंड क्लियरेंस ईसिया हैंडलिंग Repsol Edition
ஸோ அடுத்து நம்ம வந்து சஸ்பென்ஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு டெலஸ்கோபிக், ரியலில் வந்து ஒரு அட்ஜஸ்டபிள் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் செட்டப் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து செம ஸ்மூத்தாக இருக்குது, ரியரில் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து ஹெட்லைட் ஆகட்டும், ரியர் லைட் ஆகட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு நான் வந்து லைட் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு வந்து மார்னிங்லேயும் வந்து டே டைம்லேயும் உங்களுக்கு விசிபிளாக தான் இருக்கும். ஸோ ஹை பீம் போட்டால் கீழே வந்து இன்னொரு லைட் நல்ல ரீச்சிசிபிலிட்டி கொடுக்கும். இப்போ வந்து நமக்கு டே டைம் அப்படிங்கனால உங்களுக்கு லைட் விசிபிலிட்டி அவ்வளோக்கு தெரியல, பட் அந்த டிஆர்எல்ஸ் ஆகட்டும் இப்போ நம்ம ஹை பீம் போட்டோம்னாலுமே வந்து நைட்டில் வந்து ரீச் விசிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது லெஃப்ட் சைட் எடிஷனில் இப்போ BS6ல அந்த டெலஸ்கோபிக் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்கிறது வந்து நல்ல அட்வான்டேஜாக இருக்குது சஸ்பென்ஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும். ஸ்கூட்டர் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மோஸ்ட் கம்ஃபர்ட் ஓரியன்டாக நமக்கு எப்படி வந்து பெஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ கம்ஃபர்ட் ஓரியன்டாக நம்ம வந்து பார்க்கணும். நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் வந்து நம்ம ஸ்கூட்டரை பார்க்க மாட்டோம். எப்பயுமே நமக்கு எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குது, எவ்வளோ வந்து நமக்கு வந்து ஒர்க்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஸ்கூட்டரை பார்ப்போம். ஸோ இப்போ உங்களுக்கு கீ ஆப்ரேஷன் வந்து எப்படி என்ன இதுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ கீ ஆப்ரேஷன் வந்து இப்போ உங்களுக்கு இங்கே கீ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் சைடில் ஹேண்டில் திருப்பிட்டு நீங்கள் இது கீழே போட்டிங்கன்னா கண்டிப்பாக லாக் ஆயிரும், சைட் லாக் ஆயிரும். தென் அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப், இன்ஜின் வந்து இப்போ ஆஃபில் இருக்குது. அதுக்கு மேலே லைட்டாக பண்ணிங்கன்னா ஆன் ஆயிரும். ஸோ இந்த ஆன் ஆஃப்க்கு சென்டரில் நீங்கள் வச்சுட்டு இந்த சீட் அப்படிங்கிற இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சீட் ஓப்பன் ஆயிரும் அழகாக. ஸோ சீட் கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாஃப் ஃபேஸ் ஹெல்மெட் வைக்கலாம். ஸோ இங்கே டூல் கிட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஹாஃப் ஃபேஸ் வைக்கிற அளவுக்கு போதுமான இடம் இருக்குது. ஸோ ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் நீங்கள் வைக்க முடியாது. அது போக நீங்கள் காய்கறி எதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வைக்கிறதுக்கான கம்ஃபர்ட் வந்து நீட்டாக இருக்குது. ஸோ ஃபியூயல் லிட் வந்து வெளியே கொடுத்துருக்காங்கல்ல, ஃபியூயல் லிட் வந்து வெளியே கொடுத்துருக்கிறது வந்து ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்போ ஃபியூயல் லிட்டை எப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, அதே மாதிரி ஆன் ஆஃப்க்கு சென்டராக நீங்கள் இந்த கீயை வச்சுட்டு அந்த பட்டனில் வந்து மேலே ஃபியூயல்னு இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சுவிட்ச் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சீட், மேலே வந்து ஃபியூயல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஃபியூயல் அழகாக இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஃபியூயல் இங்கே ஓப்பன் பண்ணணும், உங்களுக்கு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி அழகாக ஃபியூயல் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு வாட்டி இறங்கணும், ஏறி இறங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஒரு நல்ல ஃபியூயல் கம்ஃபர்ட் வந்து ஒரு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்டர் சீட் ஸ்டோரேஜ் ஆகட்டும், தென் ஃப்ரண்ட்டில் ஸ்பேஸும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பலாம் வந்து கம்மி கிடையாது, நல்ல ஒரு ஃப்ரண்ட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தென் ஒரு ஹூக் கொடுத்துருக்காங்க, தென் வாட்டர் கேன் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. தென் ஒரு ஃபியூயல் கெப்பாசிட்டியும் பாருங்களேன், ஒரு 5.3 லிட்டர் கொடுத்துருக்காங்க, பார்க்குறக்கும் நல்ல ஸ்போர்ட்டிவாக இருக்குது. தென் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஓரியன்டாகவும் நமக்கு வந்து மோஸ்ட் ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ ரெப்சால் எடிஷன் ஸோ இப்போது நம்ம ரெப்சால் எடிஷனை கண்டிப்பாக ரைட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் பாருங்களேன் எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்குது அப்படின்னு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த கில் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். தென் அதுக்கப்புறம் தேர்ட் டைம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபியூச்சராக இருக்குது. தென் அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் பாருங்களேன் எவ்வளோ டீட்டெயிலாக தெளிவாக இருக்குது. ஸோ எக்கனாமி பாருங்கள் மேலே அந்த க்ரீன் வந்து அதான் எக்கனாமின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஹை பீமில் நம்ம போட்டிருக்கனால அந்த ஹை பீம் இண்டிகேஷன் இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து இன்ஜின் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 109.5 cc சிங்கிள் சிலிண்டர் ஏர் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு பவர் அண்ட் டார்க் வந்து பிக்கப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த இனிஷியல் பிக்கப் அப்படிங்கிறது வந்து ரெப்சால் எடிஷனில் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்ஃபர்ட் ஓரியன்டாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சஸ்பென்ஷன் ஒர்க்கும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த ஸ்பீட் பிரேக்கில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சஸ்பென்ஷன் செட்டப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபியூயல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம வந்து 45 to 45 மைலேஜ் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் ரெப்சால் எடிஷனில். அந்த வைப்ரேஷன் லெவல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது, மோஸ்ட்டாக வந்து ரொம்ப வைப்ரேஷனில் கிடையாது. ஃபியூயல் இன்ஜெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நண்பர்களை எல்லாருமே ரொம்ப கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பிக்கப்பாக போகும், நல்ல ரைஸ் ஆகும், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஜின் தான் ஃபியூயல் இன்ஜெக்ஷன். பட் ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக பெட்ரோல் வந்து எப்பயுமே 1 லிட்டருக்கு மேலே நீங்கள் வண்டியில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஒருவேளை நீங்கள் பெட்ரோல் வந்து ட்ரைலே வச்சு நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபியூயல் இன்ஜெக்ஷன் சிஸ்டமில் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஜின் லேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பவர் அண்ட் டார்க் வந்து ரொம்பவே கம்மியாயிரும். தென் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாயிரும். அதாவது நம்ம இன்ஜின் வைஸ் வந்து நம்ம பெட்ரோல் ஃபியூயல் ஃபில்லிங் வந்து நம்ம கரெக்டாக இல்லாமல் ட்ரைலேயே வச்சு நீங்கள் ஓட்டினீங்க,
மேக்ஸிமம் ஃபியூயல் லெவலை வச்சு நீங்கள் ஓட்டாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே ட்ரை ஆகிறக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தி இருக்குது. ஸோ பிரேக்கிங் பொறுத்த வரைக்கும் டிஸ்க் கொடுக்கல, அவங்க ரெண்டுமே பிரேக்கிங் பொறுத்த வரைக்குமே வந்து ரெண்டு சைடுமே ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து 130 mm, ரியரில் வந்து 130 mm பிரேக்கிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேக்கிங் பொறுத்த வரைக்கும் பெரிய லேகிங்கில் கிடையவே கிடையாது, ஒரு டீசெண்டான பிரேக்கிங் அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அடுத்து வந்து நம்ம டயர் செட்டப் பொறுத்த வரைக்கும் ரெப்சாலில் அந்த மோஸ்ட் அந்த லுக்கை கொடுக்குறதே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அலாய் தான். அந்த அலாய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அலாயில் வந்து அந்த ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கிறது வந்து ஒரு செம ஃபீலை கொடுக்குது. ஸோ ஒரு கேடிஎம்மில் ஒரு ஸ்கூட்டர் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் டயரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 90x90 12 inches டயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 12 inches டயர் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் பெரிய வீலாக இருக்குது. இதே ரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் அலாய் வீல் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கிறது வந்து 90x100 10 inches டயர் கொடுக்குறாங்க. ஸோ எம்ஆர்எஃப் டயர்ஸில் வருது. ஸோ நல்ல ஒரு கிரிப்பை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ வந்து பெரிய அளவிலலாம் வந்து உங்களுக்கு ஸ்கிட்டிங் இஷ்யூஸ் அப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து 12 inches டயரும் ரியலில் வந்து 10 inches டயரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அலாய் வந்து ரெப்சால் எடிஷனுக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான லுக்கு கொடுக்குது டயர் செட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டியோ ரெப்சால் எடிஷன் BS6 2021 பற்றி நம்ம பைக் பர்வி தமிழ் சேனலில் கொடுக்கக்கூடிய ரிவ்யூ. ஸோ ரெப்சால் எடிஷன் BS6 பொறுத்த வரைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியண்டாகவும் கம்ஃபர்ட் ஓரியண்டாகவும் ரெண்டுலேயுமே வந்து நமக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மராக தான் இருக்குது. ஸோ லுக் வைஸும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஜென்ஸ் லேடிஸ் யார் வேணாலுமே ரெண்டு பேருமே வரலாம். ஸோ கம்ஃபர்ட் வைஸாகவும் நல்லா வந்து அண்டர் சீட் ஸ்டோரேஜ் ஆகட்டும், இல்லை நமக்கு ஃபியூலிட் வெளியே கொடுத்துருக்கிறதாகட்டும், ஸோ ஃப்ரண்டில் வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம ஃபைனலாக பார்க்கக்கூடிய வந்து மைலேஜ் எவ்வளோ அப்படின்னு எல்லாம் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ மைலேஜ் வந்து கம்பெனி கிளைமிங் வந்து 55 கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இந்த ஓனர்கிட்ட கேட்ட வரைக்கும் அவங்களுக்கு வந்து 45 kmpl மைலேஜ் கிடைக்குது. ஸோ 45 kmpl அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல மைலேஜ் தான். ஒரு 110cc ஸ்கூட்டர் 45 kmpl மைலேஜ். ஸோ தென் லெஸ் வெயிட், 104 kg தான் மொத்த வெயிட்டு. ஸோ இது ஆன் ரோட் ப்ரைஸிங் கோயம்புத்தூர் அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ அப்படின்னா வந்து 86,000. ஸோ 86,000 பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஸ்கூட்டர் டியோ ரெப்சல் எடிஷன். நன்றி, வணக்கம்.